ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு க்ரீன் ஃபாரஸ்ட் கேக்ஸ் அண்ட் குக்கிங்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பாலை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இது எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். பால் கடம்பு ரெசிபி தாங்க. இந்த ரெசிபி எப்படி ஒரு ஈஸியான மெத்தடில் செய்யலான்னு பார்க்கலான்னு வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் 1/2 லிட்டர் பால் ஊற்றிக்கிறேங்க. தண்ணி சேர்க்காத கெட்டி பாலாக எடுத்துக்கலாங்க. இப்போது ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிறேங்க. இப்போ பால் கூட 100 கிராம் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். அது கூடவே பால் பவுடர் 10 ரூபா பாக்கெட் 3 சேர்த்துக்கிறேங்க. போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். எல்லாம் நல்லா கரைஞ்சி வர மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். உங்களுக்கு இப்படி பாலில் பால் பவுடர் போட்டு மிக்ஸ் பண்ணுறது கஷ்டமாக இருந்ததுன்னா பாலை கொஞ்சம் நம்ம பால் காய வைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாலை ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் எடுத்துகிட்டு அதில் பால் பவுடர் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் இதே பாலில் ஊற்றி கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணி கொதிக்க விடலாங்க. அடுத்ததாக ஒரு கிண்ணத்தில் நெய் தடவி வச்சுருக்கேங்க. நம்ம பால் பவுடர் சர்க்கரையும் போட்ட பால் நல்லா கொதிச்சிட்ருக்குது. ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் அதில் சைனா கிராஸ் 5 கிராம் சேர்த்துருக்கேங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. அது சூடாகி கொதிக்க கொதிக்க நம்ம போட்டிருக்க சைனா கிராஸ் நல்லா கரைஞ்சி வந்துடுங்க. நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. நம்ம கை விடாமல் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணுங்க. ஏன்னா அப்புறம் நம்ம கேப் விட்டுட்டோம்னா அடியில் பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ பால் இந்த நேரத்தில் திக்காகிட்டு வரும். பால் பவுடர் போட்டிருக்கோம், சைனா கிராஸ் போட்டிருக்கோம், அதனால நல்லா திக்காகிட்டே வரும். அதனால நம்ம கேப் விடாமல் கிளறிட்டே இருக்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நமக்கு தேவையான அளவு ஏலக்காவை தட்டி சேர்த்துக்கலாங்க. பொடியாகவும் போட்டுக்கலாம், தட்டியும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மறுபடியும் கொதிக்க விட்டுறலாம். ஏலக்காய்க்கு பதிலாக வெனிலா எசன்ஸ் கூட சேர்க்கலாங்க. இப்போ பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காகி வந்திருக்குன்ட்டு. இந்த அளவுக்கு திக்காயிடுச்சுங்க. இப்போ போதும், நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம நெய் தடவி வச்சுருந்தேன் இந்த கிண்ணத்தில் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு நல்லா ஆற விட்டுறலாங்க. பாருங்கள், எனக்கு 2 மணி நேரத்தில் இந்த மாதிரி ஆறி வந்துடுச்சு. இப்போ பாருங்கள், நான் ஃப்ரிட்ஜில் வைக்கலைங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லுன்னு சாப்பிடணும்னு நினச்சாலும் கூட நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. நான் ஃப்ரிட்ஜில் வைக்காமல் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேங்க. பாருங்கள், இப்போது சைடில் கத்தியை வச்சு கட் பண்ணி விட்டுட்டு ஒரு பிளேட்டில் கவுத்து போட்டுடலாங்க. பாருங்கள், சூப்பரான ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. இந்த பால் கடம்பை அலங்கரிக்கிறதுக்கு மேலே ஒரு செர்ரி வைக்கலாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. வாங்க இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. இந்த ஸ்வீட்டோட டேஸ்ட்டு மலாய் குல்ஃபி மாதிரியே இருக்குங்க. அதுபோல் பால் அல்வா இருக்கு இல்லைங்களா, பால் கோவா அந்த மாதிரி ஃப்ளேவரில் இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.